நுண்ணுயிர்கள் வாழும் பொன் விளையும் நிலத்தில் இழுவை இயந்திரங்கள் ஓட்டினோம். தரிசு நிலங்களை பணப்பேய்களுக்கு தாரை வார்த்தோம். இயற்கை வேளாண்மை துறந்தோம். ரசாயன உணவு கொண்டு வளரும் நீர் தாவரங்களாக மாற்றி கொண்டிருக்கின்றோம். சூரிய ஒளியை மறுத்தோம். எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கும் மண்ணில் கால்பதிக்க கையிலேந்த தவறினோம். ரசாயன பொம்மைகளின் பால் குழந்தைகளின் நாட்டத்தை திசை திருப்பினோம். முடங்கி கிடக்கின்றோம். புரட்சி செய்ய எண்ணி தொழிற்சாலைகள் அமைத்தோம். ரகரகமாய் வாகனங்கள் உற்பத்தி செய்து உலா வந்தோம். கடைசியில் தூய காற்றை சுவாசிக்க ஆக்சிஜன் உருளைகளை தயாரிக்கின்றோம். முடங்கி கிடக்கின்றோம். நீரின்றி அமையாத உலகு என்பதை புறக்கணித்தோம். ஏரி குளங்களை மெத்தி மெத்தி சுவர்கள் எழுப்பினோம். கிணற்றருகே பனைமரம் நட மறந்து போனோம். கிணறுகளை தொலைத்தோம். முடங்கி கிடக்கின்றோம். எளிமை கூடுவிட்டு ஆடம்பர கூடு சென்றோம். வழியை மறந்தோம். மன வலி தீர பணத்தை புசித்தோம். முடங்கி கிடக்கின்றோம். செம்மறியாட்டு கூட்டம் போல் உறவு கூட்டமாய் இருந்திருந்தால் கூட பிரித்தாளப்பட்டிருக்க மாட்டோமோ? மதியை இழந்தோம். முடங்கி கிடக்கின்றோம். தொலைக்காட்சி தொடரிகளில் புதையுண்டு போனோம். பெண்ணியம் பேசும் வாய்களால் வன்கொடுமைகளை இல்லாமலாக்க முடிந்ததா? முடங்கி கிடக்கின்றோம். பூகம்பம் வந்தது, சுனாமி வந்தது, புயல்கள் வந்தன, கொரோனாவும் வந்தது. பாடம் கற்க முயன்றோமா? கண்ணை கட்டி கொண்டோம் காந்தாரியைப் போல். முடங்கி கிடக்கின்றோம். நிதர்சனங்களை நிர்மூலமாக்கிவிட்டோம். இயற்கைக்கு எதிரான வீணான வளர்ச்சிகளில் தொலைத்தோம், தொலைந்தோம். முடங்கி கிடக்கின்றோம். பணத்தை கொண்டு நிலாவில் குடிபுக துடிப்பவர்கள் மீண்டும் நமது வாழ்விடத்தை சரி செய்து விடுவார்களா? சுட்டா சுக்கு நூறாக்கியா, இடித்தா உடைத்தா, எதை செய்து மீட்கப் போகிறோம்? இழந்த நம் வாழ்வை. முடங்கித்தான் கிடக்கின்றோம். முடங்கித்தான் கிடக்கின்றோம்.